மார்னிங் நண்பர்களே, நான் வந்து உங்களோட டிஎஸ்பிஜே பாய்ஸ் பேசுகிறேன். என்னோடய உண்மையான நேம் வந்து தருண். இப்போ நம்ம ஒரு வீடியோ போட போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கிராஃப்ட்லேண்ட் கேமில் வந்து இப்போ நம்ம வந்து ஏரியா வந்து ஃப்ளாட்டாக வைக்கிறது எப்படி அப்படின்னு நம்ம வந்து இப்போ வீடியோ பார்க்க போகிறோம். அதில் நீங்கள் எவ்வளோ பெரிய சிட்டி வேணால் கட்டிக்கலாம், எவ்வளோ பெரிய வீடு வேணால் கட்டிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சினா நீங்கள் எவ்வளோ பெருசு வேணால் கட்டுங்க. இப்போ நான் அந்த வீடியோ போட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அந்த கிராஃப்ட்லேண்ட் கேம் உள்ள வீடியோ போகலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். சரி, அங்கே இப்போ வீடியோ உள்ள போகலாம். இந்த பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு கேமோடைய ஆப்ஷனு. இங்கே வந்து ப்ளே ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எப்போவுமே நான் ஒரு ப்ரொசீஜராக சொல்கிறேன், நீங்கள் எல்லா ப்ரொசீஜரையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த ப்ளே ப்ரொசீஜர் தொட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், நியூன்னு காமிக்குதா. இந்த நியூ வந்து நீங்கள் தொட்டுக்கணும். இந்த நியூ தொட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தமாரி ப்ரொசீஜர்லாம் காமிக்கும். இது உள்ளேருந்து நீங்கள் பண்ணுறதுன்னா இது பாருங்கள், இங்கே ஒரு நேம் போட்டிருக்குல்ல, இந்த நேம் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடணும். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எதாவது பேர் வைக்கணும்னா அது இது உள்ளே போய்ட்டு உங்களுக்கு எதாவது பேர் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இப்போது தருண்னு வைக்க போகிறேன். வேர்ல்டு இப்போ வந்து நான் தருண் வைக்க போகிறேன். நாங்கள் THARUN தருண். இப்போ நான் வந்து என் பேர் வச்சிட்டேன். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, நீங்கள் பாருங்கள், இங்கே வந்து ஃப்ளாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த ஃப்ளாட் ஆப்ஷன் நீங்கள் தொட்டணும். தொட்டிங்க பாருங்கள், கிரியேச்சர் வேர்ல்டுன்னு இருக்கும். உங்களுக்கு நீங்கள் கேம் உள்ள போகிறதுக்கான ஆப்ஷன் தான் இது. நீங்கள் கிரியேச்சர் வேர்ல்டு போய்ட்டு போட்டுருங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா இடமும் ஒன்லி ஒன் ஃப்ளாட் இஸ் த ஏரியா. இது எல்லா இடமும் உங்களுக்கு ஃப்ளாட்டாக தான் வரும். இப்போ இந்த இடத்துல நான் ஒரு சின்ன வீடு கட்டுறேன். இந்த வீடை நீங்கள் பாருங்கள். நான் இப்போது வீட்டில் கட்ட போகிறதில்ல, வேறு நான் ஒரு வீடு கட்டுறதுக்கான ப்ரொசீஜர் மட்டும் போட்டுடுறேன். அதை மட்டும் நீங்கள் பார்த்துருங்க. இது நம்ம போகிற இடத்துலலாம் விழாது, கண்ட இடத்துல தான் விழும். பாருங்க சொல்ல இந்தமாதிரி இது கண்ட சொல்லி வாய முள்ள விழுந்துருச்சு. இந்தமாதிரி கண்ட இடத்துல விழுனாலும் தான் நமக்கு சரியான டென்ஷன் வருது. நம்ம ஏதாவது முக்கியமான வீடு கட்டும் போது தான் இந்தமாதிரி வரும். இந்தமாரி பண்ணும் போது தான் வெறியாகும். இது பாருங்க, இப்போ வந்து நான் இது சின்ன ஒரு க்யூட் வேர்ல்டு இந்தமாரி சின்னதாக ஒன்று கட்டிக்கிறேன். இந்தமாதிரி நீங்கள் கட்டணும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. உங்களுக்கு நான் இதே மாதிரி ஒரு பெரிய வேர்ல்டை கட்டுறேன். சரி, ஓகே, இந்த மாதிரி தான் பண்ணணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளில் போடுவாங்க. மறக்காமல் நீங்கள் ஏதாவது டாஸ்க் கொடுக்கணுன்னா எனக்கு இப்போ தான் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ பெரிய டாஸ்க் கொடுத்தாலும் சரி, நான் கன்ஃபார்ம் அது முடிச்சே தீருவேங்க. ஓகே, நான் உங்களை இதோட அடுத்த வீடியோ சொல்லிடுறேன். டட்டா, பை பை, see you guys.